Git add commit final commit. ப்ரோ கிட்ல சேஞ்ச் இருக்கு. பட் நான் கமிட் பண்ணிட்டேன். இப்ப என்ன பண்றேன்னே தெரியல ப்ரோ. அதான் கடுப்பா இருக்கு. வெயிட். என்ன லைஃப்ல தான் தப்பா கமிட் ஆகிறேன்னு பார்த்தா கிட்ல கூட தப்பா கமிட் பண்ணுவேன். சரி அதை அன்டூ பண்ண முடியுமான்னு தெரியல. பட் இதை ஈஸியாக அன்டூ பண்ணலாம். கமெண்ட் ப்ராம்ப்ட் ஓப்பன் பண்ணிக்கோ. ஓப்பன் பண்ணிவிட்டு கிட் ரீசெட்னு சொல்லி கொடுத்துட்டு ஐஃபன் சாஃப்ட்னு சொல்லி இந்த ஃப்ளாக் யூஸ் பண்ணி ஹெட்டு -1 சொல்லி இந்த கமெண்ட்டை ரன் பண்ணேன். இது என்ன பண்ணுன்னா கிட் ரீசெட் வந்து உங்கள் கமிட் பண்ணுற பாயிண்டரை வந்து ப்ரீவியஸ் கமிட்டுக்கு மூவ் பண்ணும். ஐஃபன் சாஃப்ட் என்ன பண்ணுன்னா நீ பண்ணிக்க சேஞ்சஸ்னால் நீ லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ஷூர் பண்ணும். இந்த ஹெட்டு -1ன்றது என்ன பண்ணுன்னா நீ வந்து கமிட் பண்ண போகிறத வந்து ரீசெண்டாக பண்ண கமிட்டை வந்து அன்டூ பண்ணிடும். ஸோ இது எங்கே யூஸ் பண்ணுறாங்கன்னா நீங்கள் ரீசெண்டாக கமிட் பண்ணிட்டீங்க பட் சேஞ்சஸ் பண்ணணும்னா இதை யூஸ் பண்ணலாம். இல்லைனா நீங்கள் ஃபைலை இன்க்ளூட் பண்ண மறந்துட்டீங்கன்னா இதை யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கூட ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்டே ஃபிட், ஹாப்பி ஒர்க்.